பச்சை பட்டாணியை நீங்கள் நைட்டே ஊற வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சுருங்க. நம்ம பச்சை பட்டாணி நைட்டு ஊற வச்சோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம நல்லா அலசி தனியாக வச்சுக்கலாம். நல்லா அலசி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். பாத்திரத்தை வச்சுக்கலாம். பச்சை பட்டாணி அளவு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சை பட்டாணி கொட்டிக்கலாம். தேவையான அளவு உப்பு. நல்லா நல்லா வெந்துருச்சு. நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலை, கடுகு, பச்சை மிளகாய் நல்லா வதக்கிட்டோம். இப்போ பச்சை பட்டாணியை கொட்டிக்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. பச்சை பட்டாணி ரெடி. இப்போ எடுத்து நம்ம சாப்பிட்லாம்.